வணக்கம். நீங்கள் பார்த்துருக்கிறது மாஸ் ரியாக்ஷன்ஸ். நம்ம இன்னைக்கு சினிமா அப்டேட்டில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருண் விஜய், பிரியா பவானி சங்கர், சமுத்திரகனி, யோகி பாபு இன்னும் நிறைய பேர் சேர்ந்து நடிச்சிருக்கிற படம் தான் யானை. இந்த படத்தில் வந்து அஃபிஷியல் டீசர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை வந்து ஹரி தான் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. ஜி பிரகாஷ் இந்த படத்துக்கு வந்து மியூசிக் பண்ணியிருக்காரு. டீசர் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் டீசர் ரொம்ப சுமாராக தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். டீசரில் வந்து சினிமாட்டோகிராஃபி அண்ட் மியூசிக் என்ன தான் நல்லா இருந்தாலும் பெரிய லெவலில் வந்து படத்து மேலே இருக்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸை க்ரியேட் பண்ணுற மாதிரியோ ஒன்றும் பெரிய லெவலில் இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரியே எதுவும் இல்லை அப்படின்னு தான் வந்து சொல்லுவேன். எப்படி வந்து 4 ஃபர்ஸ்ட் லுக்கும் வந்து ரொம்ப ஆவரேஜாக தான் இருந்துச்சோ அதேமாதிரி இந்த டீசரும் வந்து ரொம்ப ஆவரேஜாக தான் இருக்குது. அதுவும் வந்து அந்த யானை அப்படிங்கிற அந்த டைட்டில்லாம் பார்த்திங்கன்னா அந்த பிள்ளையார் சிலை கரைஞ்சி அப்படியே வர்ற மாதிரி எடிட் பண்ணியிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் ரொம்ப மொக்கையாக தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவேன். நீங்கள் டீசர் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சசிகுமாரோட 21வது படத்தோட அஃபிஷியல் டைட்டில் டீசரை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. படத்தோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமன் மேன். இந்த டைட்டில் டீசர் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். டைட்டில் டீசர் ஆரம்பித்து கொஞ்சம் நேரத்தில் நமக்கு தெரிஞ்சு போச்சு, நம்ம வந்து இது வரைக்கும் பார்க்காத ஒரு வித்தியாசமான சசிகுமாரை இந்த படத்தில் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த டைட்டில் டீசர். சதீஷ் செல்வா அப்படிங்கிற டேரக்டர் இந்த படத்தை வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. ஜிப்ரான் இந்த படத்துக்கு வந்து மியூசிக் பண்ணியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு விக்ரம் படத்தோட டைட்டில் டீசருக்கு அப்புறம் நான் வியந்து பார்த்த டைட்டில் டீசர்னால் அது இதாக தான் இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து நல்லா இருக்குது. முன்னாடி சொன்ன யானை படத்தோட அஃபிஷியல் டீசர் லிங்க்கையும் இந்த காமன் மேன் படத்தோட அஃபிஷியல் டைட்டில் டீசர் லிங்க்கையும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். பார்க்கணும்னு நினைக்கிறவங்க பாருங்கள். ஒரு சின்ன அப்டேட், விஷால் நடிச்சிட்டு இருக்கிற வீரமே வாகை சூடும் படத்தோட அஃபிஷியல் டீசரை வந்து வர்ற 25ஆம் தேதி வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. தட்ஸ் ஆல். இதே மாதிரியே ஒரு அப்டேட் வீடியோ இல்லை கூடிய சீக்கிரத்தில் ஒரு ரியாக்ஷன் வீடியோ உங்களை வந்து பார்க்குறேன். அண்டில் தென் பை ஃப்ரம் மாஸ் ரியாக்ஷன்ஸ்.